ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கோயம்புத்தூரில் இஃப்தார் ஸ்நாக்ஸ் எங்கேன்னு தேடிட்டு இருக்கீங்களா? அப்போ உங்களுக்கு தாங்க இந்த வீடியோ. நாங்கள் இன்றைக்கி என்ன வாங்கியிருக்கோன்னா சிக்கன் லாலிபாப், சிக்கன் ரோலும், அது போக ஏகப்பட்ட ஐட்டம்ஸ் இருக்குது இந்த இஃப்தார் ஸ்நாக்ஸ் லிஸ்ட்டில். சாயங்காலம் 4 மணிலேருந்து நைட் 9 o'clock வரைக்குமே ஷாப்பில் வந்து ஹாட் செல்லிங்காக எல்லாமே போயிட்டுருக்கோம். ஸோ 4 மணிலேருந்து உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுது. 5 மணிக்கு போனீங்கனாலே பாதி முடிஞ்சிடும். அவ்வளோ கூட்டம் இருக்குது இந்த ஸ்நாக்ஸுக்கு. ஸோ இதுலேயே பார்த்தீங்கன்னா தந்தூரி ஸ்டைலு, மஞ்சூரியன், ஹரியாலி சிக்கன், இந்த மாதிரி ஏகப்பட்ட டிஷ்ஷஸ் இருக்குது. இந்த ஷாப் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சாய்பாபா காலனி, பாரதி ரோட், 7th crossல தான் லொக்கேட் ஆகிருக்கு. ஷேக் டவுன் ஷாப் தான் இது. ஏரியாவுக்கு ஏற்ற மாதிரி ரேட்டுமே ஹை கிளாஸில் தான் இருக்கும். ஸ்டார்டிங்கே 60 rupeesலேருந்து தான் இருக்குது. இந்த கடைக்கு போனோம் நாங்கள். பக்கத்தில் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இன்னொரு கடை இருக்கேன்னு போனது தான் நம்ம அரேபியன் ஷவர்மா. கவுன் ஷவர்மாலாம் 30 ரூபாலேருந்தே இருக்குது. டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் இருக்குது. இதையும் சாப்பிட்டு கிளம்பிட்டோம்.